கேம்பியாவில் 66 பிஞ்சு குழந்தைகள் கொத்து கொத்தாக பலி. இந்தியாவின் இருமல் டானிக் தான் காரணம் என்று குற்றம் சாட்டு. மேற்கு ஆப்பிரிக்காவின் கேம்பியா நாட்டில் 66 பிஞ்சு குழந்தைகள் கொத்து கொத்தாக செத்துமடிய இந்தியாவின் 4 இருமல் டானிக்குகள் தான் காரணம் என குற்றம் சாட்டப்படுவது தொடர்பாக உலக சுகாதார அமைப்பு விசாரித்து வருகிறது. கேம்பியாவில் பிஞ்சு குழந்தைகள் அடுத்தடுத்து மரணமடைவதால் பெரும் பீதி ஏற்பட்டது. இது தொடர்பாக விசாரணை நடத்தியதில் இருமல் டானிக்குகள் குடித்ததால் தான் பிஞ்சு குழந்தைகள் உயிரிழந்தது தெரிய வந்தது. இந்த இருமல் டானிக்குகள் இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தில் தயாரிக்கப்பட்டவை. ஹரியானாவின் சோனிபட் மெய்டன் நிறுவனத்தால் மெய்டன் பாராமெடிக்கல்ஸ் லிமிடெட் தயாரித்தவைதான் இந்த இருமல் டானிக்குகள். இந்த 4 டானிக்குகளை குடித்ததால் தான் கேம்பியாவில் சிறுநீரக பாதிப்பு மற்றும் குழந்தைகள் மரணம் நிகழ்ந்துள்ளது என கூறப்பட்டது. இதுவரை 66 குழந்தைகள் இந்த டானிக்குகளை குடித்ததால் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக உலக சுகாதார அமைப்பான வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் விசாரணை நடத்தி வருகிறது. மேலும் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய இந்த 4 மருந்துகள் தொடர்பாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்திருக்கிறது. கேம்பியாவில் மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலும் இம்மருந்துகள் உயிர் ஆபத்துகளை ஏற்படுத்தி இருக்கலாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா நிறுவனம் தயாரித்த இந்த மருந்துகளில் மனிதர்களால் ஏற்க முடியாத அளவுக்கு வேதிப்பொருட்கள் கலந்திருந்ததுதான் உயிரிழப்புகளுக்கு காரணம் எனவும் கூறப்படுகிறது. டை எத்திலின், எத்திலின் கிளைகால் ஆகியவை தான் மரணத்திற்கு காரணமாக இருக்கக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து உலக சுகாதார நிறுவனம் விரைவில் விரிவான தகவல்களை வெளியிடக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.